ஸ்ரீ குருப்பியோ நமஹ. முருகாசரணம். ஒரு பொழுதோமிரு சரண நேசத்தே வைத்து உணரேனே. ஒரு பொழுதோமிரு சரண நேசத்தே வைத்து உணரேனே. உனது பழனி மலை எனுமோரை சேவித்து அறியேனே. உனது பழனி மலை எனுமோரை சேவித்து அறியேனே. பெருபுவியில் உயர்வறிய வாழ்வை தீர குறியேனே. பெருபுவியில் உயர்வறிய வாழ்வை தீர குறியேனே. பிறவியற நினைக்குவன் என் ஆசை பாடை தவிரேனோ. பிறவியற நினைக்குவனென் ஆசை பாடை தவிரேனோ. துரிதமிரு நிருதர் புற சூரைக்கார பெருமாளே. துரிதமிரு நிருதற்புர சூரைக்கார பெருமாளே. தொழுது வழிபடுமடியர் காவல்கார பெருமாளே. தொழுது வழிபடுமடியர் காவல்கார பெருமாளே. விருது கவி விதரண வினோதக்கார பெருமாளே. விருது கவி விதரண வினோதக்கார பெருமாளே. வீரன் மறவர் சிறுமி திருவேளைக்கார பெருமாளே. வீரன் மறவர் சிறுமி திருவேளைக்கார பெருமாளே. ஒரு பொழுதோமிரு சரண நேசத்தே வைத்து உணரேனே. உனது பழனி மலை எனுமோரை சேவித்து அறியேனே. பெருபுவியில் உயர்வறிய வாழ்வை தீர குறியேனே. பிறவியற நினைக்குவன் என் ஆசை பாடை தவிரேனோ. பிறவியற நினைக்குவன் என் ஆசை பாடை தவிரேனோ. முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. பழனிமலை வாழ் பெருமாளுக்கு அரோஹரா. முருகாசரணம். முருகாசரணம். இனி இந்த பாடலின் பொருளை பார்ப்போமா? இந்த பாடலில் அருணகிரிநாதர் தனது மனநிலையை வெளிப்படுத்துவது போல நம் போன்ற சாமானியர்களின் அறியாமையை இறைவனிடம் முறையிடுகிறார் அல்லவா? ஒரு பொழுதும் இருசரண நேசத்தை உணரேனேன்னு சொல்றார். இதன் பொருள், முருகா, உன்னுடைய 2 திருவடிகளின் இரு சரணம் மீதான அன்பை, நேசத்தை ஒரு கணமேனும் ஒரு பொழுதும் என் உள்ளத்தில் நான் உணரவில்லையே. அடுத்து சொல்கிறார், உனது புனிதமான பழனிமலை இருக்கும் அந்த திருத்தலத்திற்கு வந்து உன்னை முறையாக வணங்கி வழிபடவும் நான் அறிந்திருக்கவில்லையே. தொடர்ந்து சொல்கிறார், இந்த பெரிய உலகத்தில்
அழியக்கூடிய நிலையில்லாத உலக இன்பங்களை உயர்ந்த வாழ்வாக கருதி அதையே அடைவதற்கு ஆசைப்பட்டேனே தவிர உன்னை அடையும் வழியை பற்றி சிந்திக்கவில்லையே முருகா. தொடர்ந்து சொல்கிறார், மறுபடியும் பிறவாத நிலையை அடைய வேண்டும் என்று எண்ணுகிறேன். ஆனால் என் ஆசைகளோ என்னை ஒரு பாடை சடலத்தை கொண்டு செல்லும் வாகனம் போல மரணத்தை நோக்கி இழுக்கின்றன. இந்த உலக ஆசைகளிலிருந்து நான் எப்பொழுது விடுபடுவேன் முருகா என்று வேண்டுகிறார். இந்த பாடலின் 2வது பகுதியில் பெருமாளை போற்றுகிறார். அசுரர்களின் ஊர்களை சூறையாடி அழித்த வீரப் பெருமானே, தன்னை தொழுது வணங்கும் அடியவர்களுக்கு காவல் தெய்வமாக விளங்கும் பெருமானே, பல விருதுகளை பெற்ற புலவர்களின் கவிதைகளில் வீற்றிருக்கும் அழகிய வினோதங்களை கொண்டவனே, வீரமிக்க வேடர்குல பெண்ணான வள்ளியின் அன்புக்கு கட்டுப்பட்டவனே என்று 4 முறை பெருமாளே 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 என்று முருகனை போற்றுகிறார். அவர் மெய்மறந்து இப்படி போற்றுவதனால உடனே முருகன் வேலும் எடுத்து மயில் மேலே ஏறி காப்பாற்ற ஓடி வருவான் என்பது நம்பிக்கை. இது அவருக்காக வேண்டவில்லை, நம்போல சாமானியர்களுக்காக அவர் வேண்டினது முருகப்பெருமானிடம். இப்பாடலை பாராயணம் செய்வது மனதில் உள்ள தேவையற்ற ஆசைகளை நீக்கி இறைவனின் திருவடிகளில் பற்றை உண்டாக்கும். பிறவிப்பிணியில் இருந்து விடுதலை பெற நினைப்பவர்கள் இப்பாடலை உருகி பாடுவது வழக்கம். நாமும் இந்த பாடலை முருகப்பெருமானை மனதில் தியானித்து கொண்டு பாடலாம். இனி இந்த பாடலின் இன்னொரு விளக்கத்தையும் பார்ப்போமா? அருள்மிகு கந்தப் பெருமானே, மேலேந்திய வள்ளி தேவசேனா நாதா, என் உள்ளத்தின் ஒளியே, இந்த ஏழையின் மனம் உன் திருவடிகளை மறந்ததே இல்லை என்று நான் சொல்ல முடியுமா? அதுதான் என் வருத்தம், அதுதான் என் வேதனை. ஒரு கணம் கூட உன் இரு திருவடிகளின் மேல் அன்பையும் நம்பிக்கையும் வைத்து உண்மையாக உணர்ந்தேனோ? இல்லை முருகா, இல்லை. புலன்களின் இழுப்பில் அகங்காரத்தின் இருளில் உன் அருளை நினைக்காமல் நான் எத்தனை நேரங்கள் கழித்தேன் முருகா. வாயால் முருகா என்று சொன்னேன், ஆனால் உள்ளம் உன்னிடம் ஓடியதா? இதையே நினைத்தால் என் மனமே நடுங்குகிறது முருகா குமரா. ஆனால் நீ யார் முருகா? அழுத குழந்தைக்கு தள்ளிவிடும் தந்தையா? இல்லை, குறை கண்டாலும் கருணை பொழியும் கந்தன் நீ. ஞானப்பழம் கேட்டபோது அப்பா அம்மாவை சுற்றி வைந்து உலகையே உணர்த்திய ஞானினி. சூரபத்மனின் அகந்தையை அழித்து அவனுக்கே முக்தி அளித்த கருணை கடலே நீ. அப்படி இருக்க நீ என் அறியாமையை ஏன் மன்னிக்க மாட்டாய் முருகா? முருகா, இன்று நான் புரிந்து கொள்கிறேன் முருகா. என் அறிவால் அல்ல, என் தவத்தால் அல்ல, என் தகுதியால் அல்ல, உன் இரு திருவடிகளே என் ஒரே பற்றுக்கோடு. அந்த திருவடிகள் என்னை வீழ்ச்சியில் இருந்து தூக்குகின்றன முருகா. அந்த திருவடிகள் என் மன இருளை விரட்டுகின்றன. ஒரு பொழுதேனும் அந்த திருவடிகளில் உண்மையான நேசம் பிறந்தால் அதுவே போதும். கந்தா குமரா முருகா, நீ உள்ளே வந்த நாள் முதல் என் வாழ்க்கை மாறிவிட்டது. கோபம் கரைகிறது, பயம் விலகுகிறது, அவசரம் அடங்குகிறது. என் பாரம் உன் வேலின் முன் பொடியாய் சிதறுகிறது. நான் பெரிய பக்தன் அல்ல முருகா, ஆனால் உன்னை விட்டு வேறு துணை தேடாதவன். என் கண்கள் மூடினாலும் உன் வேல் என் முன் நிற்கட்டும். என் மூச்சு நின்றாலும் முருகா என்ற நாமம் நிற்கட்டும். ஒரு பொழுதும் உன் இரு திருவடிகளின் நேசத்தை மறக்காத அருளை மட்டும் தா. கந்தா வேலா முருகா, கந்தவேலா முருகா சரணம்.